இப்போ இயர்லோப் ரிப்பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எங்கிட்ட கால் பண்ணி கேட்குறது, டாக்டர் க்ளூ மெத்தடில் பண்ணுவீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. க்ளூ மெத்தட் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம எப்பவும் போல் இயர்லோப் ரிப்பேர் பண்ணுறதுக்கு காதுக்கு பின்னாடி இன்ஜெக்ஷன் போட்டு அனஸ்தீஷியா, அதாவது அந்த பார்ட்டுக்கு வந்து பெயின் தெரியாமல் இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு, அந்த டான் இயர்லோப் எட்ஜஸை வந்து ட்ரிம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் சூச்சர் போடுறதுக்கு பதிலாக க்ளூ பண்ணுறதுக்கு பேர் தான் இந்த க்ளூ டெக்னிக். இது வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா 100% செக்யூர் கிடையாது. ஏன்னா இந்த க்ளூ வந்து சம்டைம்ஸில் விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி விட்டு போகிற பட்சத்தில் வந்து எகைன் நம்ம இதே மாதிரி காதுக்கு பின்னாடி இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம எட்ஜஸ் ட்ரிம் பண்ணி நம்ம சூச்சர் பண்ண தேவை இருக்கும். அதனால க்ளூ பண்ணுறது வந்து அவ்வளோ சேஃப் அண்டு செக்யூர் மெத்தடு கிடையாது. சூச்சரிங் டெக்னிக் தான் வந்து 100% செக்யூர் மெத்தட். இதில் வந்து அந்த மாதிரி விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால இயர்லோப் ரிப்பேர் பண்ணிக்கிறவங்க பெஸ்ட் வந்து சூச்சரிங் டெக்னிக் பண்ணிக்கோங்க.